சூது. வேண்டற்க வென்றிடினும் சூதினை வென்றது தூண்டில் பொன் மீன் விழுங்கியற்று. வெற்றியே பெறுவதானாலும் சூதாட்டத்தை விரும்பக்கூடாது. வென்ற வெற்றியும் தூண்டில் இரும்பை இறை என்று மயங்கி மீன் விழுங்கினார் போன்றது. ஒன்று எய்தி நூறு இழக்கும் சூதர்க்கும் உண்டாம் கொல் நன்று எய்தி வாழ்வது ஓர் ஆறு. ஒரு பொருள் பெற்று நூறு மடங்கு பொருளை இழந்து விடும் சூதாடிகளுக்கும் நன்மை பெற்று வாழும் ஒரு வழி உண்டோ? உருள் ஆயம் ஓவாது கூறின் பொருள் ஆயம் போய் புறமேபடும். ஒருவன் உருளுகின்ற கருவியால் வரும் பொருளை இடைவிடாமல் கூறி சூதாடினால் பொருள் வருவாய் அவனை விட்டு நீங்கி பகைவரிடத்தில் சேரும். சிறுமை பல செய்து சீர் அழிக்கும் சூதின் வறுமை தருவது ஒன்று இல். ஒருவனுக்கு துன்பம் பலவற்றையும் உண்டாக்கி அவனுடைய புகழை கெடுக்கின்ற சூதை போல வறுமை தருவது வேறொன்றும் இல்லை. கவரும் கழகமும் கையும் தருக்கே இவரியார் இல்லாகியார். சூதாடு கருவியும் ஆடும் இடமும் கைத்திறமையும் மதித்து கைவிடாதவர் எல்லா பொருள் உடையவராக இருந்தும் இல்லாதவர் ஆய்விடுவர். அகடு ஆரார் அல்லல் உழப்பர் சூது என்னும் முகடியான் மூடப்பட்டார். சூது என்று சொல்லப்படும் மூதேவியால் விழுங்கப்பட்டவர் வயிறு நிறைய உணவும் உண்ணாதவராகி பல துன்பப்பட்டு வருந்துவர். பழகிய செல்வமும் பண்பும் கெடுக்கும் கழகத்து காலை புகின். சூதாடும் இடத்தில் ஒருவனுடைய காலம் கழியுமானால் அது அவனுடைய பழைமையாய் வந்த செல்வத்தையும் இயல்பான நற்பண்பையும் கெடுக்கும். பொருள் கெடுத்து பொய்மேற்கொழி அருள் கெடுத்து அல்லல் உழப்பிக்கும் சூது. சூது உள்ள பொருளை அழித்து பொய்யை மேற்கொள்ளச் செய்து அருளையும் கெடுத்து பல வகையிலும் துன்பமுற்று வருந்தச் செய்யும். உடை செல்வம் ஊம் ஒளி கல்வி என்று ஐந்தும் அடையாவாம் ஆயம் கொளின். சூதாடுதலை ஒருவன் மேற்கொண்டால் புகழ் கல்வி செல்வம் உணவு உடை ஆகிய ஐந்தும் அவனைச் சேராமல் ஒதுங்கும். இழத்தொரு காதலிக்கும் சூதே போல் துன்பம் உழத்தொரு காதற்று உயிர். பொருள் வைத்து இழக்க இழக்க மேன்மேலும் விருப்பத்தை வளர்க்கும் சூதாட்டம் போல் உடல் துன்பப்பட்டு வருந்த வருந்த உயிர் மேன்மேலும் காதல் உடையதாகும்.